ஹாய் சாருக்கு வணக்கம். நான் கார்த்திகேயன். நம்ம சேனல் இன்னைக்கு பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னா, சில பேருக்கு வந்து முட்டில வந்து சவுண்ட் கேட்குது, இந்த டிக்னு சவுண்ட் கேட்குது, இல்ல வந்து டப்னு சவுண்ட் கேட்குது. சில பேருக்கு வந்து நர நரன்னு ஒரு சவுண்ட் கேட்குது. இந்த சவுண்டுக்கான காரணங்கள் என்ன? சில பேருக்கு வந்து இந்த சவுண்டோட சேர்ந்து பெயின்ஃபுல்லாகவும் இருக்கும். சில பேருக்கு 2 முட்டிலையும் இருக்கும், சில பேருக்கு ஒரு முட்டில இருக்கு. நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த சவுண்ட் ஏன் வருது, எதனால வருது, அது சரி பண்றதுக்கு என்னென்ன எக்ஸசைஸ் ஸ்பெசிஃபிக்கா பண்ணலாம். ஸ்பெசிஃபிக்கா நான் எக்ஸசைஸ் சொல்லித்தரேன், அதை ஃபாலோ பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் இந்த சவுண்ட் ஏன் வருது அப்படின்னா, நம்ம ஜாயிண்ட்டுக்குள்ள வந்து ஃப்ளூயிட் ஒன்று இருக்கும், சைனல் ஃப்ளூயிட்னு சொல்லக்கூடிய ஒரு திரவம் மாதிரி ஒரு விஷயம் இருக்கு எல்லா ஜாயிண்ட்லயுமே. அந்த ஜாயிண்ட்டுக்குள்ள நைட்ரஜன் அண்ட் கார்பன் டை ஆக்சைடு வந்து ஃபார்ம் பண்ணும், அதாவது பபிள்ஸ் மாதிரி ஃபார்ம் பண்ணி வச்சிருக்கும். இது சேர்ந்து ஃபார்ம் பண்றதுனால மசில்ஸ் மூவ் ஆகும்போது, அந்த போன் மசில்ஸ் மூவ் ஆகும்போது அந்த ஜாயிண்ட்ல இருக்க பபிள்ஸ் வந்து உங்களுக்கு நல்லா பெருசா ஃபார்ம் பண்ணியிருந்தா மட்டும் இந்த சவுண்ட் கேட்கும். ஏன் ரிப்பீட்டடா கேக்குது அப்படின்னா, நீங்க அந்த மசில சுத்தி இருக்க ஜாயிண்ட்ல இருக்கு பாத்தீங்களா, அது வீக்கா இருந்ததா மட்டும்தான் உங்களுக்கு அந்த பிரச்சனை வந்து அதிகமாகும். சரி, சில பேருக்கு வந்து இந்த பிரச்சனை வந்து எனக்கு இல்லவே இல்லை, எனக்கு அடிபட்டு இருக்கு, சரிங்களா? சோ அடிப்பட்ட பிறகுதான் இந்த பெயின் வந்தது, இந்த சவுண்ட் கேக்குது அப்படின்னா, அடிப்பட்ட பிறகு அந்த சுத்தி இருக்க ஜாயிண்ட் சுத்தி இருக்க மசில்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஸ்டிஃப் ஆயிடும். ஸோ ஸ்டிஃப் ஆகும் போது உங்களுக்கு ஜாயிண்ட் வந்து ஸ்பேஸ் வந்து கம்மியாயிடும். கம்மியாகும் போது 2 கார்ட்லேஜும் சேர்ந்து வராசும் போது உங்களுக்கு அந்த சவுண்ட் கேட்கலாம். இது வந்து ஸ்டார்டிங்கே பார்த்து சரி பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. அண்ட் நீங்க வருஷ கணக்கா விட்டுட்டீங்க அப்படின்னா இது தேய்மானத்துல கொண்டு போய் விட்டுரும். சில பேருக்கு தேய்மானம் இருக்குது பாத்தீங்களா, அவங்களுக்கே சவுண்ட் கேட்காம இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு மசில்லாம் நல்லாவே இருக்கும், வெறும் போன் மட்டும் தேய்மானம் இருக்கும், அதனால அந்த பிரச்சனை இருக்காது. இப்போ வந்து என்ன பண்ண போறோம்னா, ஜாயிண்ட் எப்படி ஸ்டெபிலைஸ் பண்ண போறோம், ஸ்டெபிலிட்டியா வந்து நம்ம எக்ஸசைஸ் நம்ம பண்ண போறோம். அண்ட் ஸ்ட்ரென்த் என்ன பண்ண போறோம், சவுண்ட் வேஸ் கம்மி ஆகிறதுக்கு என்னென்ன விஷயம் ஃபாலோ பண்ண போறோம், சரிங்களா? ஸோ வாங்க வீடியோல போகலாம், வாங்க. ஸோ நம்ம எக்ஸசைஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த பார்ட்டுக்கு தேவையான, அதாவது முட்டிக்கு தேவையான லிகமெண்டோ அதை சுற்றி இருக்க மசிலை வந்து நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணுறது பார்க்கலாம். அண்ட் எப்படி பெயின் ரெடியூஸ் ஆகும் நான் சொல்லித்தரேன், சரிங்களா? வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ரிலாக்ஸா படுத்துக்கோங்க. படுத்துட்டு காலை வந்து உள்ள வெளியே எப்படின்னா வைடா வச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ஓகே, ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் வந்து நம்ம ஃபுல்லா வந்து லாங் லெவல் வந்து நம்ம உள்ள வெளியே வந்து பண்றோம். செகண்ட் என்ன பண்ண போறோம்னா, காலை வந்து டயகனலா வச்சு 1 2 3 4 5. ஓகே, 1 2 3 4 5. இது போல வந்து நம்ம 5 டைம்ஸா வந்து 4 செட்ஸ் பண்றோம். நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம் அப்படின்னா, காலை பெண்ட் பண்ணி வச்சுட்டு, ஓகே, கால் மேல கால் போட்டுட்டு இத வந்து நம்ம ஸ்ட்ரெச் பண்றோம். 1 2 3 4 5. 1 2 3 4 5. அதே போல ஆப்போசிட் சைடு நம்ம பண்றோம், சரிங்களா? 5 செகண்ட்ஸ் பண்ணுங்க, 5 டைம்ஸ் பண்ணுங்க. 3 எக்ஸசைஸ் புரிஞ்சுதுங்களா? இப்போ ஃபோர்த் என்ன பண்ண போறோம்னா, காலை வந்து ஸ்ட்ரைட்டா வச்சுட்டு 1 2 3 4 5. ஆஃப் சர்க்கிளா வந்து நம்ம ரொட்டேட் பண்றோம். 1 2 3 4 and 5. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து ஒரு காலை பெண்ட் பண்ணி இடுப்பு தூக்கும். ஓகே, 1 2 3 4 5. ஓகே, 1 2 3 4 5. ஆப்போசிட் ரெகுலர் பண்ணலாம். 1 2 3 4 5. 1 2 3 4 5. இந்த எக்ஸசைஸ்ல நம்ம பண்றச்ச நம்மளுக்கு தேவையான மசில் ஸ்ட்ரென்த் நல்லா இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிச்சிடும். சில பேர் வந்து மசில் ஸ்ட்ரென்த் பண்றேன்ற முட்டிக்கு வெளியே வச்சு அழுத்துறது, சில பேருக்கு வந்து முட்டில வந்து தேவையான ஸ்குவாட் பண்றதெல்லாம் பண்ணக்கூடாது இப்போதைக்கு. ஏன்னா நீங்க சவுண்ட் கேட்கும் போது அந்த மசில் வந்து டேமேஜா இருக்கா, இல்ல ஆர்த்ரைட்டிஸ் ஃபார்ம் பண்ணியிருக்கா, இல்ல மசில் வந்து இன்வால்வ் ஆயிருக்கா, இல்ல லிகமெண்ட் இன்வால்வ் ஆயிருக்கா, இல்ல போன்ல பிரச்சனை இருக்கா, நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துக்கணும், சரிங்களா? சோ அதெல்லாம் பார்த்துட்டு பிறகு நம்ம ஸ்குவாட் பண்றது பெஸ்ட். சோ நம்ம வந்து என்ன பண்ண போறோம்னா, இது பேசிக்கா சிம்பிளா நம்ம வீட்லயே இருந்து பண்ணக்கூடிய ஒரு பேசிக் எக்ஸசைஸ் தான் இதெல்லாம். இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு சுத்தி இருக்க மசில் வந்து உங்களுக்கு ஃபிளெக்சிபிளா மூவ் ஆகும். அண்ட் இதை சுத்தி இருக்க மசில்ஸ் வந்து ஸ்ட்ரென்தன் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த லிகமெண்ட் வந்து grip ஆச்சுனாலே
உங்களுக்கு நீ ஜாயிண்ட்டுக்கு தேவையான ஸ்டெபிலிட்டி கிடைச்சிடும். அதுக்கப்புறம் ஸ்ட்ரென்தனிங் என்ன பண்ணணும், ஐ மீன் பாப்அப் சவுண்டுக்கு என்ன பண்ணணும், அந்த சவுண்டு வந்து கம்மியாகிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா முட்டி கீழே பில்லை வச்சு அழுத்தம் கொடுக்கணும். எப்படின்னா படுத்துக்கிறீங்களா, கால் கீழே வந்து இந்த பக்கத்துல வந்து நீங்க வாட்டர் பாட்டிலோ இல்ல ரவுண்ட் ஆப்ஜெக்டோ ஏதோ வச்சுட்டீங்கன்னா வச்சுட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணணும். ஓகே, இந்த அளவுக்கு நீங்க ப்ரெஸ் பண்ணீங்கன்னா இங்க இருக்க ஜாயிண்ட் வந்து உங்களுக்கு ரிலீஃப் ஆக ஆரம்பிக்கும். ஓகே, புரியுதுங்களா? இந்த பார்ட்ல இப்படி கை வைக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த பார்ட்ல வந்து நீங்க ரவுண்டா ஆப்ஜெக்ட் நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா வச்சுட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணணும். ஓகே, நான் கை வைக்கிறேன் பாருங்க, கை வச்சுட்டு இது பாருங்க, இல்லை இப்படி பிடிக்கிறேன், இப்படி பிடிச்சிட்டு கை வச்சுட்டு அழுத்துறேன் ஃபுல்லா. 1 2 3 4 5. ஆப்போசிட் பாருங்க, இந்த இடத்துல வந்து நான் கை வச்சு ப்ரெஷர் கொடுத்துக்கிறேன் அண்ட் ஃபுல் டவுன் பண்றேன். நல்லா மேக்ஸிமம் வந்து நம்ம இப்படி ப்ரெஸ் பண்ணணும். 1 2 3 4 5. ஓகேவா? ஃபர்ஸ்ட் இதுக்கு. செகண்ட் வந்து எப்படி பண்ணணும்னா சிட்டிங்ல எப்படி பண்ணணும் அப்படின்னா நல்லா உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு கால் நம்ம தூக்கி இருக்கிறோம் பாத்தீங்களா, 1 2 3 4 5. இதை வந்து நம்ம ஆங்கிள் மாத்தி பண்றோம். எப்படின்னா காலை வந்து வச்சுட்டு இப்படி ஆங்கிள் 1 உள் சைடா நம்ம கால் திருப்பிக்கிறோம். கட்டவரல் வந்து உள் சைடா இருக்க மாதிரி நம்ம பார்த்துட்டு 1 2 3 4 and 5. அதே போல ஆப்போசிட் திருப்பிக்கிட்டு 1 2 3 4 5. ஓகே, இதே போல இந்த சைடுல பண்ற பாருங்க. 1 நான் இப்போ வந்து ஸ்ட்ரைட்டா பண்றேன். அப்புறம் உள்ள சைடு திருப்பி 1 2 3 4 5. இப்போ வெளி சைடு திருப்பி 1 2 3 4 and 5. இந்த எக்ஸசைஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு எக்ஸசைஸ் வந்து அந்த சவுண்ட் வைஸை வந்து கம்மி பண்றதுக்காகவும் முன்னாடி சொல்லி கொடுத்த எக்ஸசைஸ் வந்து உங்களுக்கு பெயின் லெவல் ரெடியூஸ் பண்றதுக்காகவும். ஸோ இது ரெண்டுமே சேர்ந்து பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்ட்ரென்தன் ஆக ஆரம்பிக்கும் அண்ட் டே பை டே வந்து இந்த சவுண்ட் வந்து ரெடியூஸ் ஆக ஆரம்பிச்சிடும். மேக்ஸிமம் 3 வீக்ஸ் இது பண்ண வேண்டியிருக்கும். அதாவது 21 to 24 டேஸ் வந்து நீங்க கண்டினியூ பண்ணீங்க அப்படின்னா இந்த சவுண்டும் அண்ட் இந்த பிரச்சனையும் வந்து உங்களுக்கு ஃபுல்லா கம்ப்ளீட்டா கிளியர் ஆயிடும். ஸோ இதில் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்க. ஹாப்பியா இருங்க, ஹெல்த்தியா இருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. ஸோ பாய்.